வணக்கம் அண்ட் வெல்கம் டு டாக்டர் நாங்க எப்படி இருக்கணும். தூக்கத்தில் குரட்டை விடுறது தூங்குறவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கோ இல்லையா, தூங்குறவங்க பக்கத்தில் தூங்குறவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சி தூங்குறவங்க பக்கத்தில் தூங்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ குரட்டையை பற்றியும் அதன் விளைவுகள் அண்ட் அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் பற்றி பேசுகிறதுக்காக நம்ம கூட சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸோட தூக்க மருத்துவ நிபுணர் டாக்டர் ராமகிருஷ்ணன் அவர்கள் இருக்காங்க. வாங்க அவரை சந்திப்போம். வணக்கம் டாக்டர். வணக்கம். ஸோ டாக்டர், நான் முன்னாடி இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி கண்டிப்பாக குரட்டை விடுறவங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் அவ்வளோவா தெரியாது. அவங்க குரட்டை விடுறதா இருந்தாலும் அதுக்குண்டான பிரச்சனைகள் என்னன்னு அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. பட் கண்டிப்பாக இந்த குரட்டை விடுறதுல ஒரு பெரிய விஷயம் இருக்குது, ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்றது டாக்டர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை அண்ட் குரட்டை வர்றதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னன்னு சொல்லுங்கள் டாக்டர். கண்டிப்பாக நம்ம இன்சோம்னியா தூக்கம் இல்லாத பற்றி பேசும்போது என்னென்ன சிம்டம்ஸ் எப்படி வருவாங்க பேஷண்ட்ஸ்னு கேட்டிங்க. தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு ஸ்டேஜில் முக்கால்வாசி பேர் ஒரு டாக்டரை பார்த்துருவாங்க, ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட்டோ இல்லையோ யாராவது ஒரு டாக்டரை பார்ப்பாங்க. ஆனால் இந்த ரொம்ப தூங்குறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு அது ஒரு பிரச்சனைனே தெரியாது. ஏன்னா அவங்க என்ன நினச்சிப்பாங்க, எனக்கு தூங்குறதுல ஒரு பிரச்சனையுமே இல்லை டாக்டர், படுத்தா குரட்டை விட்டுட்டு தூங்குவேன் நான், நார்மல் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக என்ன அவங்க புரிஞ்சுக்கணுன்னா, இந்த குரட்டை இந்த தூக்கமே ஒரு பிரச்சனை தான். ஆக்சுவலாக நிறைய பேர் குரட்டைன்றது சவுண்ட் ஸ்லீப் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக குரட்டைன்றது சவுண்ட் மேக்கிங் ஸ்லீப், வெறும் குரட்டை சத்தம் தான் வருதோ தவிர அது ஒரு சவுண்ட் ஸ்லீப், நல்ல தூக்கம் கிடையாது. இந்த குரட்டை எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதமான காரணங்கள்னால வரலாம். முக்கியமாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, குழந்தைகள், சில குழந்தைகளுக்கு குரட்டை சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். நம்ம தூங்கும்போது பேரண்ட்ஸ் அப்சர்வ் பண்ணுவாங்க, ஏதோ குருன்னு சத்தம் வருது, நார்மலாக தூங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு குரட்டை இருக்கும்போது அது நிறைய டைம் அது எதனால் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களோட மூச்சு சுவாசம் தடைப்படுறதுனால. டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் அவங்களோட டான்சில்ஸ், அடினாய்ட்ஸ் என்லார்ஜ்டு இதுன்னு வச்சுக்கோங்க, இஎன்டி ப்ராப்ளம், மூக்கடைப்பு இருந்தாலும். இப்போ நம்மளுக்கே ஒரு கோல்டு இருக்கும்போது ஒரு குரட்டை வர மாதிரி இருக்கும். அது எதனாலன்னு கேட்டால், நம்ம மூச்சு விடுறது நார்மலாக ஈஸியாக போகாததுனால. ஸோ குழந்தைகளுக்கு குரட்டை வர்றதுக்கு மோஸ்ட் காமன் ரீசன் நோஸ் பிளாக், மூக்கு அடைப்பு ஏதாவது காரணங்கள்னால, இல்லை இந்த தொண்டையில் சதை வளர்ச்சி, மோஸ்ட்லி டான்சில்ஸ் அண்ட் அடினாய்டு என்லார்ஜ்மெண்ட். அதே சமயத்தில் அடல்ட்ஸுக்கு பார்த்தோன்னா ஆப்போசிட். அடல்ட்ஸுக்கு நிறைய வாட்டி இந்த மாதிரி பேசிக்காக ஒன்றும் பெரிய அடைப்புன்னு இருக்காது, ஆனாலும் அவங்களுக்கு குரட்டை வரும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம இப்போ நார்மலாக நம்ம எல்லாருமே தூங்கும்போது நம்ம முதல் வாட்டியே சொன்ன இந்த ஆழ்நிலை தூக்கம், டீப் ஸ்லீப் போக போக என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல இருக்கிற மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். ஓகே. அந்த மாதிரி ரிலாக்ஸ் ஆகும்போது இந்த தொண்டை பைப் இருக்கு இல்லைங்களா, இந்த சுவாச குழாயின்னு சொல்லுவோம், இந்த ப்ரீதிங் பைப், அந்த பைப்பை சுற்றி நிறைய மசில்ஸ் இருக்குது. ஸோ அந்த மசில்ஸ் இல்லாமல் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஆகும். இது எல்லாருக்குமே கொஞ்சம் ஆகும், பட் கொஞ்சம் இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் விச் ஐ வில் எக்ஸ்பிளைன், சில பேருக்கு கொஞ்சம் அதிகமாக ஆகும். இதில் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மசில்ஸ் குறுக இந்த பைப் சின்னதாக ஆக, ஒரு சின்ன பைப் எடுத்து ஊதினா எப்படி சத்தம் வருமோ அது மாதிரி அவங்க மூச்சு உள்ளே விடும்போது வெளியில் வரும்போதெல்லாம் சத்தம் வரும். அந்த சத்தம் தான் குரட்டை. ஸோ இந்த பைப் எந்த அளவுக்கு குறுகுதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு சத்தம் ஜாஸ்தி ஆகிட்டே போகும். ஆனால் ஒரு ஸ்டேஜில் இந்த பைப் முழுசாக அடைச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு அவங்களுக்கு மூச்சு காற்றே உள்ளே போகாதனால மூச்சே நின்று போகிற மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க அப்சர்வ் பண்ணும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குரட்டை சத்தம் கேட்குது டாக்டர், குரட்டை ஜாஸ்தி ஆகிட்டே போகுது, திடீர்னு சத்தமே இல்லாமல் இருக்குது, ஆக்சுவலாக எனக்கு அப்போ தான் ரொம்ப பயமாக இருக்குது, மூச்சு நின்று போகிற மாதிரி இருக்குது. ஸோ திடீர்னு நானும் முழிச்சுட்டு அவரை தள்ளி விடுவேன், இன்னும் மேல் ஆர் ஃபீமேல் யாராக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கவங்கள தள்ளி விட்டுருவேன் நான், அப்போ அவங்க திரும்ப முழிச்சுட்டு நார்மலாக ப்ரீத் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குரட்டை ரொம்ப சத்தம் ஜாஸ்தியாக இருக்கும், திடீர்னு மூச்சே விடாத மாதிரி சத்தமே இல்லாமல் இருக்கும், திரும்ப இது ஆரம்பிக்கும். இதை தான் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம். ஆப்னியான்றது மூச்சு நிற்கிறதுன்னு அர்த்தம். இது தூக்கத்தில் வரதுனால இதை ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம். இன்னொரு நேம் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா ஆர் ஓஎஸ்ஏ அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த தொண்டை சுவாசம் அப்ஸ்ட்ரக்ட் ஆகிறதுனால தான் இந்த ப்ராப்ளம் வருது. ஸோ இது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம். ஓகே. ஸோ இந்த குரட்டைன்ற ஒரு விஷயம் மேக்ஸிமம் மேலுக்கு தான் இருக்குது, ஃபீமேலுக்கு இருக்கா என்னன்னு தெரியல, பட் வெரி மினிமம் லெவல் அப்படின்னு. இது எதனால் டாக்டர்?
டெஃபினட்டாக வந்து மேல்ஸ்க்கு அதிகம், பட் ஃபீமேல்ஸ்க்கு இல்லைன்னு கண்டிப்பாக கிடையாது. ஃபீமேல்ஸ் கேன் ஆல்சோ ஹேவ் ஸ்னோரிங் அண்ட் ஸ்லீப் ஆப்னியா. இன்ஃபேக்ட் வந்து மெனோபாஸ்க்கு அப்புறம் விமன் அண்ட் மென் ஆர் ஆல்மோஸ்ட் சிமிலர். ஏன்னா அந்த ஹார்மோன் ப்ரொடெக்ஷன் எல்லாமே அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே குறையிறது மாதிரி இதுலேயும் அவங்களுக்கு வந்து போஸ்ட் மெனோபாஸில் லாட் ஆஃப் விமன் கேன் ஹேவ் ஸ்னோரிங். பட் இதுக்கு காமனாக ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் சிலது இருக்குது. உதாரணத்துக்கு வெயிட். பீப்புள் ஹூ ஆர் ஓவர் வெயிட் வந்து டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு ஸ்னோரிங் வரக்கூடிய சான்சஸ் ஜாஸ்தி, குரட்டை விடக்கூடிய சான்சஸ் ஜாஸ்தி. இன்ஃபேக்ட் கிளியராக சில பேர் சொல்லுவாங்க, முன்ன இருந்த வெயிட்டோட இந்த ஒரு வருஷத்தில் நான் வந்து நிறைய வெயிட் கெயின் பண்ணியிருக்கேன், ஸோ இந்த வெயிட் கெயின் பண்ண டைமில் என்னோட குரட்டை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டெஃபினெட்லி வெயிட் அண்ட் ஸ்லீப் ஆர் அசோசியேட்டட். ஸோ அது மேலோ ஃபீமேலோ யாராக இருந்தாலும் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து குரட்டை வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு சொல்கிறது வந்து தைராய்டு ப்ராப்ளம். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வெயிட்டும் கூடுதலாகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது அதனால வந்து இந்த மசில் ரிலாக்ஸேஷன்லாம் ஜாஸ்தி ஆகிறதுனால அவங்களுக்கு குரட்டை வரக்கூடிய சான்சஸ் ஆர் மோர். மூணாவது பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு சில சமயம் வந்து குரட்டை வரக்கூடிய சான்சஸ் ஆகுது. ஹைப்பர் டென்ஷனும் இது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம் ஸ்லீப் ஆப்னியாக்கு. இது மட்டும் இல்லாமல் ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால். இன்ஃபேக்ட் வந்து ஆல்கஹால் குடிக்கும்போது அந்த நைட் வந்து அவங்களுக்கு குரட்டை அதிகமாக இருக்கும் அப்படின்றத நிறைய பேர் அப்சர்வ் பண்ணுவாங்க. என்னன்னைக்கு ஆல்கஹால் குடிக்கிறாங்களோ அன்னைக்கு ஸ்னோரிங் அதிகமாக இருக்குது மீதி நாளோட அப்படின்றது அப்சர்வ் பண்ண ஒரு விஷயம். சேம் திங் வித் ஸ்மோக்கிங், நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்தியன்ஸ் பர்டிகுலர்லி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபீச்சர் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஸ்லீப் ஆப்னியான்னு வெளிநாடுகளில் ரொம்ப நாளாகவே இன்னும் அந்த டயக்னோசிஸ் அண்ட் பீப்புள் ஆர் மோர் அவேர். இப்போ நம்ம ஊரில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவேர்னஸ் இருக்குது. பட் அங்கே நிறைய பேர் ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க, ஒபீஸாக இருப்பாங்க. பட் இங்கே நம்ம பார்த்தோன்னா இந்தியன்ஸ் ஃபார் சம் ரீசன் ஒல்லியாக இருக்கிற நிறைய பேருக்கு கூட ஸ்லீப் ஆப்னியா வருது. ஸோ அதுக்கு காரணங்கள் கிளியராக தெரியல. பட் மேபி நம்மளுடைய ஜா ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம், இந்த தாடை வந்து நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் கீழே உள் தங்கின மாதிரி இருக்கும். நம்மளோட பல் வரிசை நிறைய பேருக்கு கீழே இருக்கிறது வந்து கொஞ்சம் உள்ள தங்கி மேலே இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரலாம். ஸோ மேபி சென்ட்ரல் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இந்த தொப்பைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய இந்த மிடில் ஏஜ் மேனுக்கு அந்த தொப்பை அந்த டைமில் வந்து அவங்களுக்கு குரட்டை வரக்கூடிய சான்சஸ் ஜாஸ்தி. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து குரட்டை வரக்கூடிய சான்சஸ் ஆர் மோர். ஸ்லீப் ஆப்னியாவோட ரிஸ்க் அதிகம் அண்ட் டெஃபினட்டாக வந்து அதை டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ண வேண்டியது அவசியம். ஓகே. ஸோ இப்போ ரிஸ்க் ஃபேக்டர் இருந்தால் தான் ஸ்னோரிங் வரும் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல டாக்டர். ஸோ ஆல்ரெடி தே ஆர் இன் டு ரிஸ்க், அதாவது இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு ரிஸ்க் தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அது எதனால் டாக்டர்? இந்த ரிஸ்க்ன்றது வந்து நான் இப்போ சொன்னதெல்லாம் தான், இந்த ஓவர் வெயிட், ஹைப்பர் டென்ஷன், அதெல்லாம் ஏற்கனவே அவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால அவங்களுக்கு குரட்டை வரக்கூடிய சான்சஸ் அதிகம், ஸ்லீப் ஆப்னியா வரக்கூடிய சான்சஸ் அதிகம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த அந்த மற்ற பிரச்சனைகள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இந்த மசில் ரிலாக்ஸேஷன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சுவாச குழாயை சுற்றி இருக்கிற தசைகளோட ஒரு ஸ்ட்ரென்த்தை குறைக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இந்த ஸ்னோரிங். ஸோ இப்போது ஸ்னோரிங் அப்படின்ற ஒரு ப்ராப்ளத்தோடு உங்ககிட்ட வராங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் எப்படி டயக்னாஸ் பண்ணுறீங்க அண்ட் ட்ரீட்மெண்ட்? அது கண்டிப்பாக ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். ஏன்னா ஸ்னோர் பண்ணுறது வந்து இந்த குரட்டை விடுறதுன்றது பார்த்தா அவங்க தூக்கத்தில் பண்ணுற ஒரு விஷயந்தான். ஸோ அது எந்த லெவலில் இருக்கும் என்ன ஏதுன்றது வந்து அவங்களாலே வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சில டைம் வந்து பக்கத்தில் இருக்கவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரியும், ஓ நான் இப்படி குரட்டை விட்டேனா அப்படின்னு கேட்குற லெவல் கூட இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு டைமில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்குறீங்க டாக்டர்? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராடாக சொல்லணுன்னா 2 விதமான பேர் வருவாங்க என்கிட்ட குரட்டையோட. ஒரு சில பேர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கூட வரவங்க தான் சொல்லுவாங்க, இவங்க வந்துட்டு எனக்கு ஒன்றும் இல்லைன்னுவாங்க. பட் பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க, சார் குரட்டை சத்தம் தாங்கவே முடியல, மூச்சு விடுறது நிற்கிற மாதிரி இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது. இன்ஃபேக்ட் சில பேர் பெட்டை விட்டே கீழே தே வில் ஃபால் டவுன், அந்த அளவுக்கு அவங்களோட மூச்சு நிற்கிறதுனால ஆக்சிஜன் லெவல் அஃபெக்ட் ஆகிறதுனால ப்ராப்ளம் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் இப்போ வந்து செல்ஃபோனோட இன்னொரு பெரிய யூஸ் என்னென்னா, நிறைய பேர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க அந்த குரட்டைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது ஒரு வகை, வேறு அவங்களுக்கு ஒன்றும் சிம்டம்ஸ் இல்லை, பட் பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் இன்னொரு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மூச்சு நம்மளுக்கு வேரியபிளாக இருக்கிறதுனால அந்த டைம்லலாம் வந்து அவங்களோட ஆக்சிஜன் லெவல் குறையுது. ஆக்சிஜன் லெவல் குறையிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வந்து மூளைக்கு தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் போகாதனால அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கும் போது, நீங்கள் முதல்லையே ஒரு வாட்டி கேட்டீங்க மார்னிங் ஏன் ஃப்ரெஷ்னஸ் வரதில்லைன்னு. இந்த மாதிரி குரட்டை விடுறவங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருந்ததுன்னா அவங்களுக்கு மூளைக்கு தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் போகாதனால
டிப்பிக்கலாக அவங்க என்ன பண்ணுவாங்க, 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்குறேன், ஆனால் மார்னிங் எழுந்துக்கும் போதே ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லை, ஏதோ ஒரு மந்தமாக இருக்குது, ஒரு ஹெட்டேக்கோடு எழுந்துக்கிறேன், தொண்டை வறண்டு போன மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு வந்து வாய் வழியாக மூச்சு விடுவாங்க அவங்க, அதனால் வந்து ஒரு ட்ரைனஸ் ஆஃப் த்ரோட் இருக்கும், தொண்டையே அடைக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. சில சமயம் குறைட்டப்பட்டது எனக்கே தெரியுது, அந்த அளவுக்கு அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. பட் மார்னிங் எழுந்துக்கும் போது ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருக்கும். இது எந்த லெவலுக்கு போகும்னா, இனிஷியலாக வந்து ஏதோ ஒரு இப்போ ஒரு மீட்டிங் இருக்குது, லைட்டெல்லாம் குறைக்கிறாங்க, டிம்மாக இருக்குன்னா அவங்க அப்படியே கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் வந்து கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கும்போதோ வேலை பண்ணும்போதோ அவங்களையும் அறியாமல் அப்படி கண்ணாசரக்கூடிய சான்சஸ் ஆர் மோர். வீட்டில் டிவி பார்க்கும்போது, புக்கு படிக்கும்போது இட் பிகம்ஸ் அ சோஷியல் எம்பாரஸ்மெண்ட். நிறைய பேருக்கு வந்து அவங்களால உட்காந்துக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியாது. இன்ஃபேக்ட் என்னோட கிளினிக் வந்து பார்த்தீங்கன்னா வாசலில் சீட்டில் உட்காந்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் தூங்கிட்டு இருப்பாங்க பிகாஸ் ஆஃப் த ஸ்லீப் ஆப்னியா. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஸ்டேஜில் போகும்போது when it gets severe they will start sleeping even when they have to focus. ஃபார் எக்ஸாம்பிள் டிரைவ் பண்ணும்போது தூங்கிடுவாங்க. எனக்கு ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட் ஆக்சுவலி ஹேப்பன் டு பி அ டாக்டர். அவர் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது he said ஒரு இடத்துல நான் நிறுத்தியே ஆகணும் ஒரு 20 நிமிஷம், பிகாஸ் எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த 20 நிமிஷம் நான் தூங்கியிருக்கேன், அப்புறமா எழுந்து கிளம்பி ஐ ஹேட் டு டிரைவ் அகெயின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி they will start getting sleepy when they have to drive. இன்ஃபேக்ட் வந்து இந்த மெஷின் ஆப்ரேட்டர்ஸ் அவங்களாம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு யூனோ தே கேன் ஸ்லீப் when they are operating machines. எனக்கு நிறைய வாட்டி நான் நினச்சிப்பேன், இந்த பேப்பர்லலாம் நியூஸ் வரும், இந்த மாதிரி லாரி டிரைவர் வந்து தூங்கும்போது அப்படியே வண்டி ஓட்டும்போது தூங்கினதுனால ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு. லாட் ஆஃப் தீஸ் பேஷண்ட்ஸ் ஆக்சுவலி ப்ராபப்ளி ஹேவ் ஸ்லீப் ஆப்னியா. அதை வந்து நம்ம ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணால் தான் வண்டி ஓட்டும்போது தூங்குறது வந்து இட் கேன் பி அ மேஜர் ப்ராப்ளம். அண்ட் நான் வந்து அதை ட்ரீட் பண்ணால் தே வில் ஃபைண்ட் வெரி வெரி டிஃப்ரெண்ட். அவங்க லைஃபே மாறிடும் ஒன்ஸ் யூ ட்ரீட் தம். ஓகே. ஸோ இந்த ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய டைமில் வந்து அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இந்த தூங்குறாங்கல்ல டாக்டர், அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்கலாம்? ஏன்னா வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னோடய கேமரா பர்சன்ஸும் சரி, கண்டிப்பாக என்னோடய ப்ரொடியூசரும் சரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பீப்புளுக்கு பஞ்சமே இல்லை, இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடத்துல வந்து இது இருக்குது. அது ஒரு ப்ராப்ளம்னு தெரியாமல் இருக்காங்க பல பேருக்கு. ஸோ இதில் வந்து என்ன ட்ரீட்மெண்ட் கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி ஹேவ் டு டயக்னோஸ் எவ்வளோ சிவியராக இருக்குது அவங்களோட ப்ராப்ளம்னு. அதுக்கு ஸ்லீப் ஸ்டடின்னு ஒன்று பண்ணுவோம். அதாவது தூங்கும்போது அவங்க எவ்வளோ கொரட்டை விடுறாங்க, கொரட்டையினால் அவங்க மூச்சு எவ்வளோ தடவை அஃபெக்ட் ஆகுது, எவ்வளோ ஆக்சிஜன் லெவல் எவ்வளோ குறையுது, ஹார்ட் ரேட் அஃபெக்ட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ டிபெண்டிங் ஆன் த சிவியரிட்டி, இது எந்த அளவுக்கு சிவியராக இருக்கோ அதை பொறுத்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். சின்ன சின்ன விஷயங்கள் லைக் வெயிட்டை குறைக்கிறது, ஆல்கஹால் குடிக்கிறவங்கள அதை கட் டவுன் பண்ண சொல்கிறது, தைராய்டு ப்ராப்ளம் இருந்தால் அதை ட்ரீட் பண்ணுறது, அதெல்லாம் அஃப்கோர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். பட் இதை தவிர சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து ஓரல் அப்ளையன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த பல்ல போடுற ஒரு கிளிப் மாதிரி போட வேண்டியிருக்கலாம். சில பேருக்கு இஎன்டி சர்ஜரி தேவைப்படலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு டான்சில்ஸ் என்லார்ஜ்மெண்ட் இருந்தால் அதை ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கலாம். இன்னொரு காமன் ட்ரீட்மெண்ட் வந்து சிபேப் அப்படின்னு சொல்லுவோம், கண்டினியூவஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர், சிபிஏபி. இது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு மெஷின், அது ஒரு டியூப்பில் கனெக்ட் பண்ணி ஒரு மாஸ்க் மாதிரி இருக்கும். இந்த மெஷின் என்ன பண்ணுன்னா லைட்டாக வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கும் நைட் ஃபுல்லாக அவங்க தூங்கும்போது. இப்போது ஒரு சின்ன தண்ணி குழா அடைச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்து நல்லா ஊதி ப்ரெஷர் கொடுத்தோன்னா அது ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி இந்த மெஷின் நைட் ஃபுல்லாக ப்ரெஷர் கொடுக்கும்போது டெஃபினட்டாக வந்து அவங்களோட ஏர் பைப், அந்த விண்ட் பைப் நல்லா ஓப்பன் ஆகி ப்ரீதிங் நார்மலாக இருக்கும். அண்ட் டெஃபினட்டாக வந்து அவங்களோட தூக்கம் பெட்டராக இருக்கும், மார்னிங் ஃப்ரெஷ்னஸ் டெஃபினட்டாக இருக்கும், அந்த டே டைமில் தூங்குறதெல்லாம் இருக்காது. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து இந்த பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு அதனோட கண்ட்ரோல் பெட்டராக இருக்கும். ஓகே. ஸோ ஓகே டாக்டர், தேங்க்யூ. அதாவது நாளுக்கு நாள் நம்ம இந்த கடந்த 2 நாட்களும் சரி, இன்றைக்கும் சரி, இந்த ஸ்லீப்புக்கும் நம்ம ஹெல்த்துக்கும் நிறைய விஷயங்கள் ரிலேட்டடாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் அஃப்கோர்ஸ் எஸ், ஸ்னோரிங் பற்றியும் அண்ட் ஸ்லீப் ஆப்னியா பற்றியும் நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. தொடர்ந்து நாளைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பேசலாம் டாக்டர். கண்டிப்பாக, தேங்க்யூ. ஓகே நேயர்களே, இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் கொரட்டை விடுறதை பற்றியும் அண்ட் ஸ்லீப் ஆப்னியா பற்றி தான் பார்த்தோம். நாளைக்கு நம்ம நிகழ்ச்சியில் எஸ்பெஷலி ஐடி செக்டார்ஸில் ஒர்க் பண்ணுற மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஸ்லீப் பேட்டர்னில் டிஸ்டர்பன்ஸ்க்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். Until then, it's bye from ஐஸ்வர்யா.